எப்படி பார்த்தாலும் நீ நானும் ஒன்று தானே சார். ஏய், வால் இருக்கிறதுனால எலியும் பூனியும் ஒன்றாயிடுமாடா. நீங்கள் ஆர்சிபியை விட்டு போகலாம், ஆனால் ஆர்சிபி உங்களை விட்டு போகாது அப்படின்னு கிறிஸ் ஜார்டன் ப்ரூவ் பண்ணியிருக்காரு மறுபடியும். போன தடவை சிவம் துபே அதே மாதிரி ஒரு லாஸ்ட் ஓவர் போட்டு எப்பிக்காக ப்ரூவ் பண்ணார். அதே மாதிரி இந்த தடவை கிறிஸ் ஜார்டன் நம்மளுக்குனே வருவானுங்க போல் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் vs குஜராத் டைட்டன்ஸ் மேட்சை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ டாஸை வின் பண்ணிவிட்டு எல்லா கேப்டன்ஸ் போல் இவங்களும் பவுலிங் தான் எடுத்தாங்க. பவுலிங் எடுத்த உடனே நல்ல சூப்பரான ஸ்டார்டிங்லேயே ராபின் உத்தப்பாவும் மொயின் அலி வந்து எல்லா மேட்சும் ஒரே மாதிரி இன்சைட் எட்ஜில் போல்ட் ஆகிட்டு இருக்காரு. பவர் பிளேயில் அவ்வளோவா ரன்ஸ் வரல, 39 for 2. ஆனால் ஒரே ஒரு ஹோப் இருந்துச்சு. போன மேட்சும் இதே ஸ்டேஜில் தான் இருந்தோம். 10 ஓவர் வரைக்கும் விக்கெட் விடல. அதே மாதிரி தான் 10 ஓவர் வரைக்கும் இதுலேயும் விக்கெட் விடல. அதே மாதிரி அடிப்பாங்கன்னு பார்த்தா அதே மாதிரி அடித்தாங்க. ஆக்சுவலாக 10 ஓவருக்கு அப்புறம் செம்ம ஹிட்டிங்கு. இப்போ 10 ஓவர்ஸ்க்கு 66 இருந்தது, 14 ஓவர்ஸ்க்கு 124 மாறிச்சு. அதுக்கப்புறம் ஒரு 124 இருக்குல்ல, ஒரு 190 அடிப்பாங்கன்னு பார்த்தா அல்சாரி ஜோசப் வந்து ஒரு சூப்பரான ஓவர் போட்டார், 1 ரன் 1 விக்கெட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷமி வந்து அவரும் போட்டார், அவர் 3 ரன் தான் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் லாக்கி ஃபர்கசன் வேறு. ஸோ இந்த மாதிரி அந்த மிடில் ஓவர்ஸ்ன்னு சொல்ல முடியாது, மிடில் ஓவர்ஸ்க்கும் அந்த டெத்துக்கும் நடுவில் ஒரு சூப்பரான பவுலிங் எஃபர்ட். கடைசியில் வந்து ஜடேஜா ஒரு 2 6 அடித்து ஒரு ஃபினிஷிங் கொடுத்தாரு. ஸோ 170 டார்கெட். ஸோ சிஎஸ்கே பேட்டிங் பொறுத்த வரைக்கும் கைக்வாட் இஸ் பேக் டு ஃபார்ம், 70+ அடித்தார் அவர். அதே மாதிரி ராய்டுவும் ஒரு நல்ல கான்ட்ரிபியூஷன். ஸோ குஜராத்தோட பவுலிங் பொறுத்த வரைக்கும் ஷமி வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரி பவுலிங், 20 ரன் தான் கொடுத்தாரு, ஒரு விக்கெட் எடுத்தார். அவர் வந்துட்டு ஒரு செமையாக ப்ரெஷர் க்ரியேட் பண்ணார். அதே மாதிரி ரஷீத் கான் ரன் கொடுக்கல, 29 தான் கொடுத்தாரு. அவர் போட்ட சுச்சுவேஷனில் ஒரு 19th ஓவர் போட்டார். 19th ஓவர் ரன்னே கொடுக்காம சூப்பரான பவுலிங் 19th ஓவர். அதே மாதிரி அல்சாரி ஜோசப் 2 விக்கெட் எடுத்தார். பட் மற்ற முக்கியமாக லாக்கி ஃபர்கசன் வந்து 40 ரன் போட்டு பொழந்து விட்டாங்க. 170 தான் டார்கெட் அப்படின்னு ஆரம்பித்தா ஃபஸ்ட்டு ஓவர்லேயே நான்தான் முகேஷ் ஓவரில் கில் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் செகண்ட் ஓவரில் விஜய் சங்கர் அவுட் ஆகிட்டார். அவங்க வந்துட்டு ஆல்ரெடி 6 பேட்ஸ்மேன் தான் வச்சுருக்காங்க. விஜய் சங்கரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா 5 பேட்ஸ்மேன் தான், அவர் அவுட் ஆகிட்டார், அது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் மனோகரும் போயிட்டார். இதுக்கு முக்கியமான காரணம் வந்து தீக்ஷ்ணா 2 விக்கெட்டு பவர் பிளேயில் சூப்பராக போட்டார். அப்புறம் வந்துட்டு மில்லர் வந்தார். மில்லர் வந்து செம்ம ஹிட்டிங்கு. மில்லரோட ஃபார்ம் வந்து போன மேட்சும் ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு, இந்த மேட்ச்சில் அடித்தாருங்க. அப்பா அடிக்க ஆரம்பித்து அடி எவ்வளோ வந்தாலும் அடிக்கிற ஒரு சிச்சுவேஷன். ஒரு 10 ஓவர்ஸ் வரைக்கும் ஒழுங்காக தான் போயிட்டு இருந்தது, அவ்வளோவா ரன்ஸ் வரல. பட் அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸ் எல்லாம் ஜடேஜா ஒரு 2 6 அடித்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு ஓகே, பிராவோக்கு வந்து 12th ஓவர் வரைக்கும் ஓவரே தரல. ஓகே, இதுக்கு மேலே பிராவோ நம்ம ஒழிச்சு வச்சுட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு பிராவோவை கொண்டு வராங்க. பிராவோ வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஓவர் டெவாட்டியாவை விக்கெட் எடுத்தார். அதுக்கப்புறம் ஓகே நம்ம பக்கம் திரும்புன்னு பார்த்தா திரும்பிச்சு. ஆக்சுவலாக அவ்வளோ மோசமாலாம் போகல. ஏன்னா வந்த ரஷீத் கானும் அவர் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருந்தார், ரன்ஸ் எதுவுமே வரல. ஸோ ஒரு 4 ஓவர்ஸ்க்கு 52 அடிக்கணும். பிராவோக்கு 2 ஓவர் இருக்குது, ஜார்டனுக்கு 2 ஓவர் இருக்குது. அப்போ பிராவோ கொடுக்குறாங்க ஒரு சூப்பரான ஓவர், 4 ரன்னு. ஸோ இப்போ என்னன்னா 3 ஓவருக்கு 48 அடிக்கணும். அப்போ தான் தலைவன் ஜார்டன் களமிறங்குகிறார். என் மூஞ்சிலே அந்த சோகம் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரே ஓவரில் 20+ 6 4 6 ஃபஸ்ட்டு 4 பால், லாஸ்ட் பால் எப்படியும் நிறுத்தி லாஸ்ட் 2 பால் நிறுத்திட்டாரு. அதுக்கப்புறம் ஓகே மேட்ச் முடிஞ்சு அப்படின்னு பார்த்தா பிராவோ வந்துட்டு ஒரு 19th ஓவரில் ஒரு 2 விக்கெட் எடுக்கிறாரு, ரஷீத் கானியும் அல்சாரி ஜோசப்பையும். ஸோ அப்போ வந்துட்டு ஓகே மறுபடியும் ஹோப் இருக்குது அப்படின்னு பார்த்தா லாஸ்ட் ஓவரில் 2 பால் நிறுத்திட்டாரு. எப்படியோ ஓகே நிறுத்திடுவார் அப்படின்னு பார்த்தா 3வது பால் 6, 4வது பால் நோ பாலில் அவுட்டு. அது அவுட்டுன்னு தான் நினச்சேன், பட் நோ பால் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4, அதுக்கப்புறம் அப்படியே முடிச்சிட்டாங்க. ஜார்டன் வந்துட்டு ஒரு பாட்டுன்னு கொடுத்தாருங்க, அவருக்கு எவ்வளோ தோணுதோ அவ்வளோ ரன்னு கொடுத்தாரு. குஜராத் பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டண்ட்டான நாக்குன்னா மில்லர் தான். 90க்கு மேலே அடித்தார். 170 டார்கெட்டில் 90+ அப்படிங்கிறது வந்துட்டு இம்பாசிபிள். அதுவும் இல்லாமல் லைக் 3 ஓவர்ஸில் 48 இருக்கும்போதுட்டு ரஷீத் கான் இன்னைக்கு கேப்டனாக இருந்தார். அவர் ஃபஸ்ட் டைம் கேப்டன்சி பண்ணுறாரு ஐபிஎல்ல. அவர் வந்துட்டு அந்த 3 6 ஒரு 4 அடிக்கலைன்னா அந்த மேட்ச் அவங்க வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த ஓவர் அப்படியே மேட்சை தலைகீழாக மாற்றிச்சு. அவங்க 2 பேரும் தான் பேட்டிங்.
ஸோ இந்த மாதிரி சிஎஸ்கே வந்துட்டு எல்லா மேட்சும் எதனா ஒரு 2-3 பேட்ஸ்மேன் கிட்டேயே ரன் கொடுத்துட்றாங்க. ஒரு ஓவராலாக எல்லார் விக்கெட்டையும் எடுத்துட்டாலும் எவனாவது ஒருத்தன் கடைசியில் வந்து அடித்து கொடுத்துட்றான். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா பவுலர்ஸ் இல்லாதது. பவுலர்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாம் பவுலர்ஸ் தான் நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஜார்டன் வந்துட்டு ஒழுங்காக போட்டிருக்கணும் இன்றைக்கி. அவர் வாடின ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து எல்லா பாலும் யாக்கர் சூப்பராக போட்டார். பட் இன்னைக்கு சுத்தமாக செட் ஆகலை. ஸோ சிஎஸ்கே நெக்ஸ்ட் மேட்ச் வின் பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ என்ன 7 மேட்ச்சில் 2 வின் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 6ல் 1 இல்லை நெக்ஸ்ட்டு மும்பை ஆடுறாங்க. அப்போ கண்டிப்பாக 7ல் 2 தான். ஸோ அதுக்கப்புறம் பஞ்சாப், எஸ்ஆர்ஹெச். ஸோ ஈஸியான மேட்சஸ் வருது. ஸோ அதில் வின் பண்ணியே ஆகணும். இனிமேல் எல்லா மேட்சும் வின் பண்ணோம். ஸோ வின் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். பாய்.